வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகம் முழுக்க வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே கடந்த வாரத்தில் மழையின் காரணமாக பல்வேறு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை அளிக்கப்பட்டது நமக்கெல்லாம் தெரிஞ்சதே. இந்த ஆண்டு நிறையா புயல்கள் உருவாகும், மழை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது வங்காள விரிகுடாவில் புயல் ஏற்பட்டிருக்கிறதன் காரணமாக, காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்பட்டிருக்கிறதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது. இது வரைக்கும் 6 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. 6 மாவட்டங்கள்லேயும் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், சென்னை, இந்த 6 மாவட்டங்கள்லேயும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக வேறு மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டது அப்படின்னா நம்முடைய டெஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது ஃபஸ்ட் கமெண்ட்லேயோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.